வெல்கம் பேக் மக்களே. சளி இரும்பலால் கஷ்டப்படுறவங்க நீங்களா? அப்போ இந்த துவையல் உங்களுக்கு தான் மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தூதுவளை துவையல் எப்படி செய்யுதுன்றதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். லெட்ஸ் கெட் இன்டு த வீடியோ. தூதுவளை நிறைய செடி கொடிகளில் நீங்கள் பார்க்கலாம். இப்படி தான் இருக்கும். அதோட இலையை மட்டும் பறித்து எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணிக்கணும். முள்ளெல்லாம் இருந்தால் எடுத்துடணும். இப்படி தான் இருக்கும் அதோட இலை. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம் வாங்க. உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், நிலக்கடலை கொஞ்சம், 4 to 5 பல் பூண்டு, 1 துண்டு இஞ்சி, 3 காஞ்ச மிளகாய், தேங்காய்ச்சில் கொஞ்சம், கருவேப்பிலை, புளி. இஞ்சி சளிக்கு ரொம்ப நல்லது. ஸோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சிட்டாலும் டேஸ்ட் சூப்பராக தான் இருக்கும். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஒரு வாணலியில் கடாயை வச்சுட்டு 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் லைட்டாக சூடானதும் உளுத்தம்பருப்பை ஆட் பண்ணி செவக்கிற வரைக்கும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு கூட கொஞ்சம் நிலக்கடலை. பொதுவாக துவையலுக்கு நிலக்கடலை சேர்க்க மாட்டாங்க, பட் எனக்கு நிலக்கடலை சேர்த்தா ரொம்ப பிடிக்கும். அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பை நோட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் நல்லா செவந்து வந்ததும் கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு ரோஸ்ட் பண்ணிக்கணும். பூண்டு போட்டுட்டு சும்மா ஒரு கிளறி இஞ்சி இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம துவையில் அரைக்கும் போது அந்த பச்சை ஸ்மெல் வராது. ஸோ டேஸ்ட் சூப்பராக இருக்கும். போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு புளி வச்சுக்கணும். புளி என்ஹான்ஸ் பண்ணும் டேஸ்ட்டு. ஸோ புளி சேர்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த துவையல் டேஸ்ட்டாக வரும். காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் இந்த துவையலுக்கு சேர்க்கக்கூடாது. ஏன்னா தூதுவளையே ஒரு சூடு தரக்கூடிய பொருள் தான். ஸோ பச்சை மிளகாய் சேர்த்தா இன்னும் அது எதாச்சும் ப்ராப்ளம் பண்ணும். ஸோ காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிட்டா பெட்டர், வெல் அண்ட் குட். தேங்காவை லைட்டாக அரைச்சிட்டு ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க பொருள்லாம் இது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதே வாணலியில் நம்ம வாஷ் பண்ணி நல்லா 2 to 3 டைம்ஸ் அலசி வச்சுருக்க தூதுவளை கீரையை ஆட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன 2 வதக்கு தான் வதக்கணும். ரொம்ப போட்டு வதக்கிடக்கூடாது, அதோட மருத்துவ குணம்லாம் போயிடும். சும்மா அந்த கலர் மாற அளவுக்கு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம ஜாருக்கு எடுத்துக்கலாம். இது கூட உப்பு சேர்த்துக்கணும். பெருங்காயத்தூள் நான் சேர்த்தேன், பட் இதில் வீடியோவில் கவர் ஆகலை. ஸோ பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்ல மைய அரைச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு திரியாக வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. பட் இப்படி நல்லா சாஃப்டாக அரைச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட், ஒசமான துவையல். சளி, இரும்பல், மார்சளி எல்லாத்துக்கும் ஒரு சூப்பர் யம்மியான துவையல். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். பூரணிஸ் வெர்ஷன் ஆஃப் துவையல் இது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா சூடான சாதம் எடுத்து பீன்ஸ் சாம்பாரை ஊற்றி அந்த துவையலை பெரட்டி சாப்பிடும்போது அடிப்பொலியாக இருக்கும் மக்களே. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டூ சப்ஸ்கிரைப் அன்னமுடன் புரணி ஃபார் மோர் வீடியோஸ். திஸ் இஸ் அன்னபூரணி சைனிங் ஆஃப். ஹாவ் அ நைஸ் டே மக்களே.